வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் உதயராஜ். உதயா பவர் சிஸ்டம் ஆவூர் அண்ட் வேட்டாவளம். இது வந்து பார்த்திங்கன்னா 165 லிட்டர் சுப்ரீம் சோலார் வாட்டர் ஹீட்டர், ஃபுல் எஸ்எஸ் டேங்க்கு, 10 வருஷம் வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன். நம்ம எந்த ஊரில் வந்தாலும் இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். 4 பாத்ரூம் அப்படியே காமனாக கொடுத்துக்கலாம் ஒரே லைனில். இன்புட் அவுட்புட் எடுத்து உங்களுக்கு பைப் லைன்லாம் பண்ணி கொடுத்து உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரண்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பெனி கால் பண்ணணும் தேவையில்ல, நானே உங்களுக்கு வாரண்ட்டி க்ளியர் பண்ணி தரலாம். அடுத்து வந்து என்ன ஃபெசிலிட்டி இருக்குது வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் உங்களுக்கு ஹாட் வாட்டர் வரும். நீங்கள் கிச்சன் பாத்ரூம் எங்கே வேணாலும் இந்த ஹாட் வாட்டர் உங்களுக்கு கொடுத்துக்கலாம். அப்புறம் என்ன ஃபெசிலிட்டின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது கஸ்டமர் கேரும் இருக்குது. நீங்கள் அப்படியே வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிங்கன்னாலும் 24 ஹவர்ஸில் உங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் இன்ஜினியர் உங்கள் அட்ரஸ் தேடி வருவாங்க. இந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.